டேய் என்னடா ஏப்பா ஸ்லோல போப்பா. ஐயா டேய் என்னடா பண்ண மச்சான், டிரைவிங் தெரியலையா? கேமரா பாரா சூப்பர் பா. நீ ரேசரா? ஐயோ சாமி, ஐயோ பூ விச்சா எங்க அறுத்தோல்பா. ஏய் ஸ்லோலா போறா, ரைட் பண்றா போ. ஐயே பிரேக் இல்லையா வண்டியில? ஏய் மணிப்பூரி பாய் ஹோய்லங்கா. எங்க இருக்கு ஹோய்லங்கா மீன்? வேர் ஆர் யூ? சரி இது என்ன ஏரியாப்பா? மனந்துரையா? கொஞ்சம் ஊரில் போயிட்டு ரோட் சைடில் இந்த இங்கிலீஷில் பேசுகிறேன், எனக்கு தமிழ் சுத்தமாக தெரியாதுப்பா. உனக்கு இங்க ஆமாம் தெரியுமா? புரியல. எல்விஸ்? ஆமாம் எங்கே இருக்கேன் இந்த பையா? மணிப்பூர் பையன். மணிப்பூர் போயிடுச்சா? இங்கே தான் இருக்கான் வீடு. தெரியுமா? தெரியும்ப்பா, சின்ன பையன் தானே. தெரியும் பட் நம்பர் காலி ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சா இந்த பையா? ரூம் காட்டுறவா? ஏய் இங்கே ஸ்டாப் பண்ணு கடையில். திஸ் இஸ் மை ரூம். ஆமாம், ஃப்ளாட் நம்பர் 3 ஜனத் ஃப்ளாட். ஓகே பாய். புரியல. நாளைக்கு எடிட் பண்ணி எடுத்துருவா. நாளைக்கு எடிட் பண்ணுங்கப்பா. சரி ரொம்ப நன்றிப்பா. பை போறா புலியா. ஹே ஹா